ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மஸ்கட் வ்ளாகில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரூவி சிபிடி ஏரியா. இங்கே எவ்வளோ புறா இருக்குதுன்னு நீங்களே பார்க்குறீங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் இவ்வளோ புறா இங்கே பார்க்க முடியும். இங்கே வரவங்க எல்லாருமே புறாவுக்கு ஃபீட் பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். என் பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பயும் சொல்கிறது தான், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.